Hi friends, welcome to workshop. Friends, இப்போ நம்ம பார்க்குறது வந்து 320 லிட்டரு ஐஸ்கிரீம் பாக்ஸு. இது ப்ராப்ளம் என்னென்னா கம்ப்ரஸர் வந்து ஹை ஆம்ஸ் வாங்கிட்டு கம்ப்ரஸர் போயிடுச்சு. கிட்டத்தட்ட 7-8 கிட்ட வாங்குது. இது வந்து எலக்ட்ரோலெக்ஸ் கம்பெனி கம்ப்ரஸர். இது அலுமினியம் காயில் இருக்கும் உள்ள. அதனால் சம்திங் காப்பர் காயிலாக இருந்தால் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மாமல் தான். அது அந்த கம்ப்ரஸர் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு ஈக்குவலண்ட் சைஸான நம்ம எல்ஜியில் போடுறோம். எல்ஜின்னா நம்ம வந்து 88 வந்து இதுக்கு சரியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஒரு 300 லிட்டர்லேருந்து நமக்கு 450 400 லிட்டரு அந்த சைஸுக்கெல்லாம் எல்ஜி 88 வந்து நம்ம ரெஃபர் பண்ணி மாமலாக போட்டுட்ருப்போம். அந்த ரேஞ்சுக்கு நம்ம இது இப்போ போட போகிறோம். இந்த கம்ப்ரஸர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு சைடு அந்த கண்டென்சர் சைடெல்லாம் நல்லா ப்ளோயர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சீட்டிங் வைக்கணும். புது கம்ப்ரஸரை நம்ம போடுறது. இப்போ அன்பாக்சிங் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம இதுக்கு வந்து நமக்கு ரிலே எல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு கம்ப்ரஸர் கூட வர்ற ரிலே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து 50 UF கெப்பாசிட்டி இருக்கும். நல்ல பவர்ஃபுல் கெப்பாசிட்டி. இது நம்ம ஒரு வாட்டி நம்ம கம்ப்ரஸர் ஆன் பண்ணிவிட்டு தெரியாமல் அந்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே ஷாக் அடிக்கும். அவ்வளோ பவர் இருக்கும் அதில். டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு தான் நம்ம கையெல்லாம் வைக்கணும் அந்த கெப்பாசிட்டர் மேலே உள்ள தெர்மல் கிட்ட. லோ பேக் ப்ரெஷர். இது வந்து கேஸ் வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தது அந்த பாக்ஸில். லீக்கேஜ் கிடையாது. ஸோ அதனால் இது ஆக்சுவலாக இது பாடிக்குள்ளே கண்டென்சரெல்லாம் உள்ளே கூட போகும். நமக்கான ஃபுல் கேஸ் இருந்தது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கம்ப்ரஸர் மட்டும் போடுறோம். ஸ்ட்ரெயினர் வந்து புதுசு மாற்றுறோம். கேப்லர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. உள்ளே இன்னர் தான் இருக்கும். இன்கேஸ் பண்ணணும் அப்படின்னா பேப்பர் கொஞ்சம் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளேருந்து நம்ம ஹோல் போட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டென்சர் ஒரு 2-3 டைம்ஸ் ப்ரெஷ் அவுட் பண்ணிவிட்டு ஃபில்டர் வந்து நம்ம போட ஆரம்பித்தோம். இதுக்கு வந்து சிலிக்கா ஜெல்லு போடலாம். நம்ம வந்து விஜயா கம்பெனி ஃபில்ட்ரு கொஞ்சம் கனமான நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நமக்கு பிளாக் ஆகாது, பிளாஸ்டும் ஆகாது. கேப்லரு ஒரு 2 ரவுண்டு அப்படி மேலே அப்படி சுற்றி போட்டுட்டு கட்டிங் பிளேட் எடுத்து உடச்சிட்டோம் அப்படின்னா அந்த உள்ளே உள்ள ஹோல் வந்து பர்ஃபெக்டாக அப்படியே ஹோலாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஒரே டியூப் கட்டர்லேயே சுற்றி கட் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு வந்து அந்த ஹோல் வந்து கவர் பண்ணிடும். ஃபில்டரெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து செக்ஷனை வந்து ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வந்து ஃப்ரெஷ் அவுட் பண்ணணும். கண்டிப்பாக உள்ளே வந்து ஆயில் இருக்கா இல்லை ஏர் வந்து நல்லா ஃப்ரீயாக வருதான்னு எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெல்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வேக்யூம் வைக்கிறோம். வேக்யூம் ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கேஸ் சார்ஜிங் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து 134 கேஸு எல்ஜின்றதுனால இதுக்கு மேக்ஸிமம் வந்து 10லேருந்து 12 பாயிண்ட்டுக்குள்ளே நமக்கு வந்து கூலிங் வந்துடும் பக்காவாக.
இப்போ வச்சுருக்கிற டெம்பரேச்சருக்கு நமக்கு வந்து உள்ளே வந்து நல்லா ஜில்னஸ் நல்லா அதிகமாக இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நமக்கு ஐஸாக மாறும். ஒரு 1.5 ஹவருக்கு அப்புறம் நமக்கு இப்போ பாக்ஸ் உள்ள நம்ம கூலிங் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பாக்ஸ் மொத்தம் நல்லா பனி மாதிரி ஃபுல்லாக ஐஸ் வந்திருக்கு. பாக்ஸ் மொத்தம் பர்ஃபெக்டாக வந்துருச்சு கூலிங்கு.